வணக்கம், நான் தான் கூட யாழ்ப்பாணத்து சுதன். இன்றைக்கு இந்த வீடியோவில் என்ன காட்ட போகிறோன்னு சொன்னால், இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் இருக்கிற ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஆலயத்துக்கு போக போகிறோம். அதாவது எங்களோட வீட்டில் இருந்து அந்த ஆலயத்துக்கு போக போகிறோம். சரியா, அந்த ஆலயம் எங்கே இருக்குன்னு சொன்னால் நவுலேஸ்வரம்னு சொல்லி அதுக்கப்புறம் கீரிமேலை 2-3 தான் அந்த இடத்துலான் இருக்குது. கீரிமேலையில் அந்த கீரிமேலையில் வந்து அந்த கோயில் ஒன்று இருக்குது, வரலாற்று சிறப்புமிக்க ஆலயம். அந்த ஆலயத்துக்கு தான் போக போகிறோம். ஆனால் அதுக்கு போகிற வழிகளில் வந்து நிறைய இடங்கள் இருக்குது. சரியா, நிறைய நம்ம சொல்லி வயல் வழிகள் இருக்குது. மற்றது வந்து பெனவெல்ல தொழிற்சாலை இருக்குது. அதில் போய் நான் பெனவெல்ல தொழிற்சாலைக்கு போய் உங்களுக்கு அந்த பெனவெல்ல தொழிற்சாலையும் காட்டிட்டு அப்படியே போவேன். நீங்கள் இந்த வீடியோ முழுசாக பாருங்க, அப்போ தான் நான் என்னென்ன காட்டுறேன்னு சொல்லி முழுசாக தெரியும். இந்த வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அமைச்சிடுங்க, மெட்டாக்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. சரியா, லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கு நானும் என் ஃப்ரெண்ட் படியை நம்ம எங்கே போகிறோன்னு சொன்னால் நகுலேஸ்வரம்னு சொல்லி இருக்கிற ஒரு இடத்துக்கு போக போகிறோம். அந்த போகிற வழியில் என்னென்ன இருக்கான்னு சொல்லி எல்லாம் காட்டுறேன். இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அமைச்சிடுங்க. சரியா, பைக்கெலாம் போகிறோம். பைக்கில் போகிறோம். பைக்கில் போய் எல்லாத்தையும் காட்டி கொண்டு போவேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுக்களையும் பாருங்கள். சரியா, நாங்கள் வலிக்கிற போகிறோம். இப்போ நாங்கள் வார வழியில் வந்து வயல்கரையை பார்த்தினாங்க. நிறைய வயல் தோட்டம் எல்லாமே இருக்குது பாருங்கள் பின்னுக்கு. இது வந்து பண்டத்தரிப்பு சந்திக்கு போகிறதுக்கு முதல் இருக்கிற வயல் வழி. குடி தண்ணீர் இருக்குது பாருங்கள், குடி தண்ணீர் இருக்குது. அதில் நிறைய பேர் வந்து குடி தண்ணீர் எடுத்துகிட்டு போகிறாங்க வீட்டு தேவைகளுக்கு. இப்போ நான் போய் குடிக்க போகிறேன் குடி தண்ணீர். தண்ணி குடிச்சாச்சு. இப்போ வலிக்கிட போகிறோம் நாங்கள். அடுத்தது வந்து பண்டத்தரிப்பு சந்தி. இங்காலி பக்கம் போனால் பண்டத்தரிப்பு சந்தி, இங்காலி பக்கம் போனால் இதெல்லாம் பந்து நாங்கள் இந்த பக்கத்தால். இப்போ நாங்கள் போக போகிறோம். அங்கே பண்டத்தரிப்பு சந்திக்கு போயிட்டு அங்கால வந்து இளவாலை, அங்கால மாதகள், அங்கால வந்து கீரி மேலே வலிக்கிடுவோம். நாங்கள் இப்போ வலிக்கிட போகிறோம்.
வழியில் வந்து நாங்கள் பணம் கட்டி வேண்டிட்டு போவோம்னு வந்துடுறாங்க. இது என்னென்னு சொன்னால் பனை வெள்ளை தொழிற்சாலைன்னு சொல்லியிருக்கு பண்டத்திறப்பில். வாங்க உள்ளே போய் பார்ப்போம் என்ன மாதிரி தான். இதான் இந்த பனை வெள்ளை தொழிற்சாலை. போய் பார்ப்போம். என்ன நண்பன் பணம் கட்டி வேண்டி கொண்டு போகிறான். போய் பார்ப்போம் என்ன மாதிரி. இதில் புழுக்கொடியல், இது ஓலை பெனங்கடி கூட்டான், இது வந்து புழுக்கொடியல், அது சீவி வச்சது புழுக்கொடியல் சீவல்ன்றது. இது பெனங்கட்டி, இது வந்து பானி பேனாட்டண்டு செய்கிறது. அதுக்குள்ள பார்த்தீங்கன்னா பெனங் பழத்தில் செய்த ஜூஸும் மற்றது கருப்பணியும் இருக்குது. இங்கே நெல்லிக்கிரஸ் அதுகள் இருக்குது. இது வந்து ஒடியல் மா பேக்கெட். பனம்பழ ஜூஸ். விசாந்த் அஞ்சு வாடா. என்னென்னு சொன்னால் அங்கால உள்ளே எடுக்க விட இல்லை. ஆனால் நான் மேலோட்டமாக எடுத்துகிட்டு வந்துட்டேன். பார்த்துனீங்களா அந்த தொழிற்சாலை வந்து பின்னிக்கு இருக்குது. வேண்டின சாமான் இருக்கு. இப்போ நான் காட்டுறேன். அது சரியா? இதில் இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு பேக்கெட் வேண்டினான் பெனங்கட்டி. பெனங்கட்டி வந்து இதாக இருக்குது. பெனங்கட்டி வேண்டினது பேக்கெட்டில் போட்டுருக்கு. என்ன நண்பன் இன்னொரு பெனங்கட்டி வேண்டினவர். இதே மாதிரி நிறைய இருக்குது. இது வந்து தூய கருப்பணியில், அதாவது வந்து கலப்படம் இல்லாத ஒரு பெனங்கட்டி தொழிற்சாலை. கலப்படம் இல்லாத பெனங்கட்டி வந்து இங்கே உற்பத்தி செய்கிறவங்க நம்பி வேண்டலாம். என்ன நான் நிறைய காலமாக பாவிச்சிருக்கேன். அந்த ஒரு இதெல்லாம் சொல்கிறேன். வாங்க இனி அப்படியே தொடர்ந்து அங்கால போய் பார்ப்போம். நவலேஸ்வரம் மட்டும் என்ன மாதிரி இருக்குன்னு. பெனங்கட்டி தொழிற்சாலையை விட்டு போகிறோம். மேலே பார்த்தீங்கன்னா போட் இருக்குது. இப்படியே நேராக போனால் நவலேஸ்வரம், கீரிமலைக்கு போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா இந்த பாதை வந்து புதுப்பிக்கிறாங்கன்னு சொல்லி தயார் போட போயினோம். பின்னாடி பார்த்தீங்கன்னு சொன்னால் சிலோன்னு சொல்லி இருக்குது. அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கிணறக வாகனம்னு சொல்லி இருக்குது. அது வந்து இப்போ ரோட் போடுறதுக்காண்டி கொண்டு வந்து வச்சுக்காங்க. நாங்கள் இப்போ இதெல்லாம் போகிறோம். மற்ற இந்த இடத்துல அதாவது வந்து இந்த மாதகல், அதாவது இந்த நவலேஸ்வரம் போகிற பாதையில் இருக்கிற வயல்காணி, நெற்காணி, வயல்காணி சகலன் வந்து செம்மண் தான் கூட இருக்குது.
இந்த செம்மண் வந்து என்ன நல்ல மண் சொன்னால் பல வகை அதுகளுக்கெல்லாம் நல்ல ஒரு மண். அதனால் இங்கே தோட்டத்தில் வந்து விளைச்சல் கூடவாக இருக்கும். தோட்டத்தில் விளைச்சல் கூடவாக இருக்கும். வாங்க இப்போ போய் அந்த நவலேஸ்வரம் என்ற ஒரு கோயிலும் இருக்குது. அதையும் போய் பார்ப்போம். இந்த மாதிரியான சிறப்பு அம்சம்னு சொல்லி கேணியும் இருக்குது. அதையும் உங்களுக்கு காட்டுறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, மறக்காம வலிக்கிறோம். நண்பர்களே, இப்போ நாங்கள் வந்து போகிற வழியில் திராட்சைப்பழ தோட்டம், கிரேப்ஸ் திராட்சைப்பழ தோட்டம் வந்து கண்ட நாங்கள். உங்களுக்கு பல வகைகள் வந்து விளைச்சல் கூட வர்றதுக்கு இந்த செம்மண் வந்து நல்லம், சரியா, செம்பாட்டு மண்ணுன்னு சொல்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பின்னால் வந்து இதெல்லாம் வந்து கிரேப்ஸ் தோட்டம், திராட்சைப்பழ தோட்டம் தானே இது. பார்த்தீங்கன்னா திராட்சைப்பழ தோட்டங்கள் தானே இது. அந்த திராட்சை பழ மரத்தின் வந்து இலையெல்லாம் தெளிவாக தெரியுது அன்னைக்கு. இப்போ உங்களுக்கு சொன்னால் தானே முருக்க மரம் இதில் வந்து அதான் இந்த இடத்துல முருக்க மரம் தோட்டம் இருக்குது நிறைய. உங்களுக்கு காட்டுறேன் நான். பின்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் முருக்க மரத்தில் முருக்கங்காய் நிறைய காய்ச்சி தூங்குது, சரியா. மற்ற இங்கே இதெல்லாம் முருக்கங்காயல். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணிக்கை வந்து, அதாவது இந்த வயல் காணிக்கை வந்து நிறைய முருக்கங்காய் தான் கூட, அதாவது முருக்க மரம் தான் கூட. பார்த்தீங்க தெரியுதானே உங்களுக்கு இப்போ தெளிவா? இதுதான் முருக்க மர தோட்டம். நிறைய மரங்கள் நிற்குது. ரோட்டு வேலை நடக்குது. உங்களுக்கு அப்போ தான் காட்டினேன் முருக்கங்காயெல்லாம் நிறைய இருக்குது. நான் வந்த பாதை இவர் இப்போ பைக் வந்து ஸ்டார்ட் பண்ண தெரியாமல் நிற்கிறார். பார்த்தீங்கன்னா ஒரு அடியில் அதை ஸ்டார்ட் பண்ணிட்டான் போடியன், பரவாயில்லை. நிசாந்தன் வலிக்கிட்டாச்சு, நவலேஸ்வரத்துக்கு போ.
ஆனால் பின்னால் வந்து கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் கருங்கல் குருணியெல்லாம் கொட்டியிருக்காங்க. அதனால் வந்து இதில் ஓடுற கொஞ்சம் கரைச்சலாக இருக்குது. அதான் இதில் பாருங்க பின்னுக்கு ஆக்கள் போய் வந்த சின்ன சின்ன ஒரு சின்ன ரோட்டாக இருக்குது. அதனால் இப்போ போகிறோம். இப்போ நாங்கள் பைக்கில் வந்து அந்த நவுலேஸ்வரன் சொல்லி அழைக்கப்புறம் கீரிமலைக்கு நான் வந்துட்டேன். இப்போ காட்டுறேன் நான் உங்களுக்கு. இதான் இந்த நவுலேஸ்வரம்னா கீரிமலை கோயில், சிவன் கோயில். சிவன் கோயில் தானே? சிவன் கோயில். இந்த வீடியோவை வந்து இந்த கோயிலுக்குள்ளே போய் நான் இந்த கோயிலுக்குள்ளே போய் காட்ட போகிறேன். அந்த கோயிலை எடுத்து இன்னொரு வீடியோவாக போடுவேன். அந்த வீடியோ மறக்காமல் பாருங்கள். இப்போ நான் இந்த வீடியோ இதோட முடிக்க போகிறேன். இப்போ நான் வந்திருக்க இடம் வந்து நவுலேஸ்வரம் சொல்லி அழைக்கப்புறம் கீரிமலைக்கு வந்திருக்கிறேன். அதான் இந்த கோயிலில் நுழைவாயில். இந்த வீடியோ இதோட முடிக்க போகிற நண்பர்களே, இந்த வீடியோ பார்த்து பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டி அமர்த்திடுங்க. ஷேர் பண்ணிடுங்க.